சரியா தவறா? நாங்கள் பாச்சு பாச்சையாய் கேள்விகள் கேட்டால் சரியா தவறா? இட்டு கட்டு நெட்டு போட்டு ஏக்கு தப்ப ஆட்டம் போட்ட சரியா தவறா? நாங்கள் பாச்சு பாச்சையாய் கேள்விகள் கேட்டால் சரியா தவறா? ஓ இன்டர்நெட்டில் ஏஜோக் பார்த்தால் சரியா தவறா? ஆஹா அங்கள் பார்த்தால் பரவசம் வருதே சரியா தவறா? ஆமா பிள்ளை திறந்தெடுத்து சில நாள் வளர்ந்து திருமணம் செய்தால் சரியா தவறா? ஏ